குட் மார்னிங். இன்னைக்கு டே 1. இன்னைக்கு டேட் வந்து 28 காலையில 9:30 ஆகுது. எதுக்கு இந்த டே 1 அப்படின்னா, வீட்டுக்கு வந்து நாங்கள் மெயின் கேட் ஃபிக்ஸ் பண்ணலான்னு முடிவு பண்ணியிருக்கோம். அது நாங்களே பண்ணலாம்னு முடிவு பண்ணியிருக்கோம். அதனால தான் அந்த டே கணக்கு. ஸோ வெளியே இவங்க பண்றாங்க அப்படின்னா அது எவ்வளோ சீக்கிரம் பண்ணுவாங்க அப்படிங்கிறது மேபி ஒரு 3-4 டேஸ்ல ரெடி பண்ணி கொண்டு வருவாங்க. பட் இப்போ நம்ம பண்ண போறோம் அப்படிங்கிற வேலை நம்ம எவ்வளோ நாளாக அதை பண்றோம் அப்படிங்கிற கணக்கு வச்சுக்கிறதுக்காக தான் இன்னைக்கு டே 1 ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். கேட் வைக்கிறத பத்தி சொல்றேன். கேட் வந்து எங்க வீடுக்கு நான் இன்னும் ஃபிக்ஸ் பண்ணாம தான் இருக்கு. கிட்டத்தட்ட வீடு கட்டி 1 இயர் ஆகுது. நான் இன்னும் மெயின் கேட் ஃபிக்ஸ் பண்ணல. காசு பற்றாக்குறை தான். ஸோ கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து வச்சுதான் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி தான். எங்க வீட்டுல எல்லா வேலையுமே அப்படிதான் கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து வச்சு பண்ணது. ஸோ கேட்டி அந்த மாதிரி சேர்த்து வச்சு பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு 1 வருஷம் ஆயிடுச்சு. ஸோ கேட் வைக்கிறத பத்தி பார்க்கலாம். ஸ்டீல் ஃபேப்ரிகேஷன் ஷாப் இருக்குல்ல, அவங்க கிட்ட போய் கேட்டதுப்போ அவங்க கொடுத்த எஸ்டிமேஷன் வந்து 22,500 ரூபாய். 22,500 ரூபாய் கொடுத்து கேட் வைக்கணுமா அப்படின்னு யோசிச்சுட்டு, ஏன் பேசாம நம்மளே கேட் வச்சுட்டு கூடாது அப்படின்னு ஒரு 1 மந்த்துக்கு முன்னாடி எனக்கு அந்த தாட் வந்துச்சு. நம்மளே கேட் வைக்க முடியுமா அப்படின்ற அந்த தாட் எனக்கு வர்றதுல பெரிய ஆச்சரியம் ஒண்ணு இல்லை. ஏன்னா என் சப்ஸ்கிரைபர்ஸ் கொஞ்சம் பேர் தெரிஞ்சிருக்கும். எங்க வீட்டுல முக்காவாசி வேலை வந்து நான், அப்புறம் என் தம்பி, என்னோட ஃப்ரெண்ட் வினோத் அண்ட் யோகி, மாமா பையன். ஸோ நாங்க 4 பேருமே சேர்ந்து பண்ணதான் முக்காவாசி வேலையா. பால்சலிங்கா இருக்கட்டும், ஃப்ரண்ட் எலிவேஷனா இருக்கட்டும், அப்புறம் இந்த பெயிண்டிங்கா இருக்கட்டும், ஸோ எலக்ட்ரிக்கல் ஒர்க், இதுல இருந்து முக்காவாசி வேலை எல்லாமே நாங்க 4 பேர் சேர்ந்து பண்ணது. அதனால கேட்டு நாங்களே வைக்கலாம் அப்படிங்கிற தாட் எங்களுக்கு வந்ததுல எந்த ஒரு ஆச்சரியமும் இல்லை. என்னோட டார்கெட் என்னன்னா, அந்த 22,500 ரூபாய் அவங்க கொடுத்த எஸ்டிமேஷனை விட கம்மியா நம்ம கேட் பண்ணிட்டோம் அப்படின்னா ஸோ பெட்டர். எனக்கு நம்ம பண்ற கேட் எவ்வளவு ஆகும் அப்படிங்கிறது தான் இப்ப நம்ம போட போற எஸ்டிமேஷன்லாம் போட வேணாம், டைரக்டா நம்ம களத்துல இறங்க வேண்டியதுதான். இந்த முக்கியமா இந்த கேட் செய்யறதுல மெயினா யூஸ் பண்ற விஷயம் வந்து மைல்டு ஸ்டீல் எம்எஸ் பார்னு சொல்லுவாங்க. ஸோ எம்எஸ்ல நான் வந்து ஒரு ஸ்கொயர் பார் வாங்க போறேன். அந்த ஸ்கொயர் பார் வாங்கிட்டு உள்ள டிசைன் என்ன பண்ண போறோம் அப்படிங்கிறது நாங்களுமே இன்னும் டிசைட் பண்ணல. ஸோ முதல்ல வாங்கிடுவோம். ஏதோ ஒரு டிசைன் நம்ம வைக்கிறதா டிசைன், நம்ம வைக்கிறதா கேட்டு, நம்ம பண்றதுதான் வேலை. அது எப்படி வந்தாலும் பரவாயில்ல, பட் நம்ம பண்ணோம் அப்படிங்கிற அந்த சாட்டிஸ்பாக்சன் எனக்கு போதும். என்னோட டார்கெட் என்னன்னா, அந்த 22,500 விட கம்மியா பண்ணணும். அதுல இருந்து ஒரு 500 ரூபாய் கம்மி பண்ணாலும் எனக்கு ஹாப்பி தான். ஆனா அவர் கூட அந்த 22,500 ரூபாய் அப்படிங்கிற அந்த எஸ்டிமேஷன் வந்து ஒரு சிம்பிள் டிசைன் தான். எல்லாமே எம்எஸ் ஸ்டீல் தான். எந்த ஒரு டிசைன்ஸும் கிடையாது. அதோட டிசைன் சாம்பிள் நான் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ அப்படி பண்றதுக்கு 22,500 ரூபாய் ஆகும் அப்படின்னு அவர் சொன்னாரு. ஸோ அதை விட கம்மியா நம்ம பண்ணிட்டோம் அப்படின்னா அச்சீவ் பண்ணிட்டோம். ஸோ என்ன மாதிரி கேட் வைக்கணும்னு நினைக்கிற பசங்களுக்கும் அது ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஸோ இன்னைக்கு நம்ம கேட் வைக்கிற வேலைக்கு போகலாம். டாடா பாய், உங்களை நான் அங்கே பார்க்குறேன். சரி வா, கீழே விழுந்துட்டு போறா. போட்டேன், அளவு எடுத்துட்டு சொல்ல. வெளியதான் கேட்டு உள்ளலாம் கிடையாது. உங்களுக்கு உள்ள வேணுமா வெளியே வேணுமா கேட்டு? வெளியே வச்சு, ஏன்னா வெளியே வச்சதா எதுவுமே போகாது. ஓகே, மொத்தம் 106 இன்ச்சு சொன்ன. 105னா அது வருது. கரெக்டா நான் 1 இன்ச்சு, இது 1.5 இன்ச்சு பிடிக்கிட்ட உள்ள. நீ 1.5 இன்ச்சு கரெக்டா பிடிச்சிக்க. 105 5ல பாதி எவ்வளோ? 105ல 1/2 இன்ச்சு, 1 இன்ச்சு 4. 4ல பாதி 2, 52. உன் ஃப்ரெண்ட்ஸ் கடையில் வெல்டிங் மிஷின் அந்த அண்ணன் தெரியல. ஆமா, தூக்கம் போடுமா வீட்டு இதா? புடிச்சோம். இந்த ஸ்கொயர் டிப்ல செய்யல, நம்ம கை பிடிக்கல இந்த மாதிரி இல்ல. போன் நம்பர் இருந்தா போன் பண்ணியா? பண்ணிட்டியா? வெல்டிங் மிஷின் கோலம் கட்டி நேரத்துக்கா சொல்லுங்க. லைன் போட்டு சரி கூட ஹெல்ப் பண்ண மாட்டேன். இல்ல கண்டெய்னர் போல்டு வந்து இந்த ஃப்ரேம்லாம் செஞ்சுட்டு வச்சு போல்டு அப்புறம் தான் அடிக்கலாம். மதியம் கூட போலாம்.
59,000 சும்மா 52,500 52 வைக்க நீ 53 வச்சா கூட பரவாயில்ல. 50 குவார்டர்னா காலு அப்பதான் நடுவில் ஒரு 1/2 இன்ச் கேப் இருக்கும் கேட்டு. காலையில் எத்தனை மணிக்கு ஸ்டார்ட் பண்ணோம்? எத்தனை மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுறது சார்? ஒரு 10 இருக்குமா? 11 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணோம். இப்போ டைம் தான் 7 போகுது. 7 மணி வரைக்கும் இந்த ஃப்ரேம் தான் ரெடி பண்ணோம். அது முடிச்சதுக்கப்புறம் இன்னொரு மெட்டீரியல் வாங்கிட்டு வந்திருக்கோம், அதை ஃபிக்ஸ் பண்ணுவோம். பெல்ட் அடிக்கும் போது அதை பார்க்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் அடிக்கும்போது அதை பார்க்கணும் போல தான் இருக்கு. சார் அதே பார்த்துட்டே இருந்தா என்ன பண்ணுது சார்? கண்ணு எரியுமா? திடீர்னு ஏதோ ஒரு இடத்த பார்த்தா ஒரு மாதிரி பிரைட்டாக கிளாராக தெரியுது. போய்டு ஐசி மாற்றணும். நேரம் சரியா 9:50. கிட்டத்தட்ட 12 மணி நேரமா வெயிட் பண்ணோம். சும்மா சொல்லு அரங்கமாக இருந்தது. அரங்கமாக போகிறது வாங்கிட்டு வந்து கண்ணு அப்படி எரியுது. அது எப்படின்னா நிறைய தூசு கண்ணுக்குள்ள போயிட்டு அதை கசக்கிக்கிட்டே இருந்தா எப்படி கீரலா விழுந்து கண்ணு எப்படி டிஸ்டர்ப் ஆகும், அந்த மாதிரி ஒரு டிஸ்டர்பன்ஸ். நைட்டு தூக்கமே சரியா இல்லை.